ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் டு ப்ரோ டேடி சேனல். ஒரு பெரிய கேப்க்கு அப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட இன்றைக்கி நான் உங்களை சந்திக்க போகிறேன். ஆமாங்க, நாம் வந்திருக்கிற இடம் தான் வந்து குன்னூரில் இருக்கிற டீ மியூசியம். இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் டீ மேக்கிங்கில் இருக்குது அப்படின்றத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் தென் பெல் ஐக்கான் பண்ணுங்கள். உடனுக்குடன் உங்களோட எங்கள் வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். ஸோ ஸ்டே டியூன் டு திஸ் வீடியோ. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நான் பேச போகிறேன். வெரி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டீ மேக்கிங் பார்த்திங்க அப்படின்னா, பிஃபோர் இட் கம்ஸ் டு மிஷின் ப்ளக்கிங் ப்ராசஸ்ங்க. இந்த ப்ளக்கிங் ப்ராசஸ் வந்து ரொம்பவே வந்து ஒரு கிரிட்டிக்கலான ப்ராசஸ். ஏன்னா இதை ப்ளக் பண்ணுற எக்ஸ்பர்ட்ஸ்லாம் ரைட் செட் ஆஃப் ஃப்ரெஷ் லீவ்ஸை பறிப்பாங்க. இந்த ஃப்ரெஷ் லீவ்ஸை பறிக்கிறதுக்கு மூலிமா அவங்க என்ன என்ஷூர் பண்ணுறாங்கன்னா அதில் ஃப்ளேவர்ஸ் இருக்கும் அப்படின்றது தான். இதுதான் வந்து டீ மேக்கிங் என்டையர் ப்ராசஸ்க்கே வந்து கீன்னு சொல்கிறாங்க. ஸோ திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் டீ மேக்கிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா வித்தரிங். ஸோ இந்த வித்தரிங் ப்ராசஸில் என்ன பண்ணுது அப்படின்னா, ஸோ இப்போ கொடுக்குற அந்த கொண்டு வர மிஷின் பார்த்திங்க அப்படின்னா அந்த க்ரீன் லீவ்ஸை வந்து அந்த மிஷின்குள்ளே வந்து சென்ட் பண்ணுது. இது எதுக்குன்னா அந்த எக்ஸஸாக இருக்கிற க்ரீன் லீவ்ஸில் இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட்டெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுது. ஸோ இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்ஸை ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அது ஈக்குவல் பிரேக் டவுன்ஸ், அதாவது மாலிக்யூல்ஸை வந்து ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணுது. அது எதுக்கு அப்படின்னா அதில் இருக்கிற ஃப்ளேவர் காம்பவுண்ட்ஸும் அந்த அமினோ ஆசிட்ஸையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த ப்ராசஸ் எதுக்கு கீ அப்படின்னா சப்சிக்வெண்ட் ப்ராசஸ் ஆஃப் டீ மேக்கிங்க்கு வந்து ரொம்பவே கீ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த என்டையர் ப்ராசஸ் வந்து 6 ஹவர்ஸ்க்கு வந்து அந்த ஹாட் ஹேரில் வச்சு ப்ராசஸ் பண்ணுவாங்கன்றது சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற இந்த மிஷினுக்கு பேர் தான் வந்து ரோட்டர் வேன். இந்த ரோட்டர் வேன் மிஷினுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டை ரெடியூஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மிஷின்குள்ளே அந்த லீவ்ஸ் சென்ட் பண்ணும் போது இது ஈக்குவல் பார்ட்டிஷன்ஸாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணுது அந்த லீவ்ஸை. அந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது அந்த ஈக்குவல் பார்ட்டிஷன்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணும் போது அதோடைய ஜூஸ் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து ஒரு லிட்டரலாக ஒரு சக்கையாக அனுப்புது. ஸோ இது வந்து சக்கையாக அனுப்பப்படுறது வந்து நெக்ஸ்ட் செட் ஆஃப் ப்ராசஸ்க்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த ரோட்டர் வேன் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கும் போது அதில் இருக்கிற லீவ்ஸ்லாம் வந்து சிடிசி அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வந்து கட் பண்ணப்படுது. அது என்னென்னா கட், டர்ன் அண்ட் கர்ல். இதில் இருக்கிற ட்விஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த பிளேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பிளேட்ஸ் மூலிமா தான் அதை வந்து ஈக்குவல் பார்ட்டிஷன்ஸாக வந்து லீவ்ஸை கட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கூகி மிஷின். ஸோ நான் அந்த ரோட்டர் வேனில் அந்த ப்ராசஸ் முடித்து வர லீவ்ஸ் எல்லாம் வந்து இந்த கூகின்ற மிஷின்குள்ளே சென்ட் பண்ணுது. ஸோ இந்த கூகி மிஷின் என்ன ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லீவ்ஸோட சைஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்கான்றத அசஸ் பண்ணக்கூடியது தான் இந்த கூகி மிஷின். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டீ மேக்கிங் பார்த்தீங்க அப்படின்னா ரோலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பர்பஸ் ஆஃப் ரோலிங் என்ன அப்படின்னா, அந்த கெமிக்கல் காம்பனன்ட்ஸை வந்து மிக்ஸ்அப் பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரோலர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில்
டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரோலர்ஸ் இருக்கிறதுல வெரி ஃபர்ஸ்ட் ரோலர் என்ன அப்படின்னா, இது வந்து ப்ரீ கண்டிஷனிங் ரோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணோம். ஸோ இந்த ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சப்சிக்வெண்ட் ரோல்ஸ் எதை என்ஷூர் பண்ணுது அப்படின்னா, அந்த லீஃபில் இருக்கிற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்றத என்ஷூர் பண்ணுது. ஆல்சோ இந்த ப்ராசஸ் போது கிராஜுவலாக வந்து 35 டிகிரி ஹீட்டை வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை எக்ஸீட் பண்ணாமையும் என்ஷூர் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இதில் இருக்கிற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் இருக்குல்லையா, அந்த ஃப்ளேவர் காம்பனன்ட்ஸ் அண்ட் தென் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அதெல்லாம் எந்த விதத்துலேயும் இன்கன்சிஸ்டாக போகாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு தான் இந்த ஹீட்டை மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த ப்ராசஸில். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டீ மேக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் அண்ட் ஆக்சிடைசேஷன். ஸோ இந்த ப்ராசஸில் என்னென்னா, நம்மளுடைய லீவ்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோலர் மூலயமா ஈக்குவல் செட் ஆஃப் பார்ட்டிஷன்ஸில் ரோல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ அந்த லீவ்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு டைப் ஆஃப் அடிஷ்னல் ஃப்ளேவர் காம்பவுண்ட்ஸ் கிடைக்கிறதுக்காக இந்த ப்ராசஸை கேரி அவுட் பண்ணுறாங்க. ஃபிஃப்த் ஸ்டேஜ் ஆஃப் டீ மேக்கிங் ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபயரிங் அண்ட் ட்ரையிங். ஸோ இந்த ஃபயரிங் ப்ராசஸ் பண்ணும்போது என்னென்னா, எக்ஸஸாக ஏதாவது லீஃபில் இருக்கிற மாய்ஸ்சர்ஸ் இருந்ததுனாலும் அதை ஸ்டாப் பண்ணிவிடும். ஆல்சோ இந்த ப்ராசஸோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஸ்டெப்பில் பார்த்தோம் நம்ம ஃபெர்மெண்டேஷன் பண்ணுறோம் அடிஷ்னல் ஃப்ளேவர் அண்ட் காம்பவுண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுக்காக அப்படின்ட்டு. ஸோ அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுக்காகவும் ஃபர்தராக எந்த அடிஷ்னல் ஃப்ளேவர்ஸ் ஆட் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த ஃபயரிங் அண்ட் ட்ரையிங் ப்ராசஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சார்ட்டிங் அண்ட் கிரேடிங். ஸோ இந்த சார்ட்டிங் அண்ட் கிரேடிங்கில் வந்து இந்த ஃபயர்டான டீ லீவ்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த டீ லீவ்ஸ் எல்லாம் வந்து ஒரு சிஃப்டர்ஸ் மூலயமா சிஃப்ட் பண்ணுறாங்க ஒரு மெஷ்ஷுக்கு. அந்த மெஷ் ப்ராசஸ் என்ன பண்ணுது அப்படின்னா, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிரேட்ஸ் வந்து பிரிக்குது. ஸோ டீலேயே நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஒன் ஆஃப் த டீ டைப் இஸ் டஸ்ட் டீ. ஸோ இதே மாதிரி இன்னொரு டைப்பும் சொன்னாங்க பிகியோன்னு. ஸோ இதே மாதிரி நிறைய டைப் ஆஃப் டீயை வந்து கிரேட் வைஸ் பிரிக்கிற ப்ராசஸை தான் வந்து இந்த சார்ட்டிங் அண்ட் கிரேடிங்கில் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் டீ மேக்கிங்க்கு வந்துட்டோம், விச் இஸ் டேஸ்டிங், அசஸிங் அண்ட் தென் பேக்கிங். ஸோ இந்த டேஸ்டிங் ப்ராசஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டீ மேக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, எக்ஸ்பர்ட்ஸ், அவங்க வந்து டீயை டேஸ்ட் பண்ணுவாங்க, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ அந்த டைப் ஆஃப் டேஸ்டிங்கில் வந்து எதெல்லாம் அசஸ் பண்ணுவாங்கன்னா, அதோடைய லீஃபுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, அதோடைய அரோமா எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அதோடைய கலர் எப்படி இருக்குது இப்படின்றதெல்லாம் அசஸ் பண்ணுறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அசஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் பார்த்த இந்த மிஷின்ஸ் மூலிமா அந்த டீலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பேக் ஆகிடுதுங்க. இப்போது இந்த டீ ஃபேக்ட்ரி டூர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த எண்ட் பிளேஸில் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீ கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் சர்வ் பண்ணுறாங்க. ஸோ உண்மையாலுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது, டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு ஒரு ரிலாக்ஸாக வந்து ஒரு கப்பு டீ வாங்கி குடிக்கும்போது ரொம்பவே ப்ளசண்ட்டாக இருந்ததுங்க. ஒரு சூப்பர்பான ஒரு டீ மியூசியம் டூர் பார்த்தாச்சுங்க. அண்ட் தென் ஒரு டேஸ்டியான டீயும் குடித்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னங்க, பர்ச்சேஸ் தான். இந்த ஃபேக்ட்ரியை விட்டு எக்ஸிட் ஆகும்போது இவங்களுடைய ஸ்டால்ஸே ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டீஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் டீ, ரெட் டீ, க்ரீன் டீ, ஒயிட் டீ, ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீஸ் இருக்குங்க. இதுவும் உங்கள் ஃபேக்ட்ரியிலேயே ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ
இதுவும் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே லோக்கலில் பண்ணுற ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய விற்கிறாங்க. ஸோ இங்கே நான் ஒரு ஸ்மால் ஆனியன் ஆயில் வாங்கினேன், ஹேர் ஆயில். ஸோ அது ரொம்பவே எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விருப்பப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இப்போது நாம் இந்த டீ ஃபேக்ட்ரி டூர் முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு இடத்துக்கு போகிறோம். ஆமாங்க, சாக்லேட் ஃபேக்ட்ரி. எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தது. எனக்கு மேலே எங்கள் பசங்க வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஏன்னா ஒரு ஹோம்மேட் சாக்லேட்ஸ் வந்து எப்படி பண்ண போகிறாங்க, எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்து டேஸ்ட் பண்ணி வாங்க போகிறோம். ஸோ எனக்குமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஸோ நீங்களும் அந்த டூரை கண்டிப்பாக பாருங்கள். நாம் இப்போது சாக்லேட் ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்துட்டோங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது தான் வந்து அந்த மேக்கிங் செஷன். ஸோ ஆப்போசிட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டால்ஸ் இருக்குது. இங்கே மேக் பண்ணுறத வந்து அந்த ப்ராசஸ்லாம் பண்ணி அந்த சர்டன் செட் ஆஃப் டைமுக்கு அப்புறமா வந்து அந்த ஸ்டால்ஸ்க்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுக்கு வந்து இங்கே எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அது எப்படி ரெடி ஆகுது அப்படின்ற ப்ராசஸ் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியல. பட் நீங்கள் விர்ச்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பாய்லர்ஸ் இருக்குது. அந்த பாய்லர்ஸில் தான் அந்த ஈக்குவல் மிக்சர் வந்து அவங்க ரெடி பண்ணி அங்கே ஃபர்ஸ்ட் கவுண்டரில் இருக்கிற அந்த ஸ்டேஜஸில் வந்து அங்கே இருக்கிற அந்த அச்சில் வந்து ஊற்றுறாங்க. ஸோ அந்த சாக்லேட்ஸை ஊற்றும் போது அது வந்து நல்லா ஷேப்போடே வருது. ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாக்லேட்ஸ் இருக்குங்க. ஸோ சாக்லேட்லேயே பார்த்திங்கன்னா சாக்லேட் ட்ரஃபிள், ரெய்சின்ஸ் வச்சு கோகோனட் ட்ரஃபிள் இருக்குது. அதுக்கப்புறம் ஹேசல்நட் பட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ்டு நட்ஸ் இருக்குது. ஸோ ஆல்மண்ட்ஸ் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சாக்லேட்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ எந்த சாக்லேட்ஸ் வாங்கலாம், எந்த சாக்லேட்ஸ் வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அசார்ட்டட் பாக்ஸும் இருக்குங்க. ஸோ அசார்ட்டட்லேயே சின்னது, பெருசு, மீடியம் எல்லா சைஸுமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இங்கே வாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு காமிங்க எப்படி இந்த சாக்லேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, ஹோம்மேட் சாக்லேட். அண்ட் தென் நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கள். அவங்க டேஸ்ட்டுக்கு நிறைய சாக்லேட்ஸ் சாம்பிள்ஸ் தராங்க. ஸோ அதுவும் குழந்தைங்க அப்படின்னா ஒன்றுக்கு 2ஆவே தராங்க அவங்க. ஸோ நீங்கள் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இந்த ஹோல் டீ டூர் அண்ட் தென் சாக்லேட் டூர் வந்து எந்த வித என்ட்ரி காஸ்ட்டும் இல்லைங்க. இட்ஸ் இஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அண்ட் இங்கே வந்து உங்களை வந்து நீங்கள் டூர் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து வாங்குங்கன்னு சொல்லி எந்த கம்பல்ஷனும் பண்ண மாட்டாங்க. ஸோ நாங்கள் இந்த இடத்த வந்து தரோவாக என்ஜாய் பண்ணோம். நீங்கள் குன்னூருக்கு வந்தீங்க அப்படின்னா தொட்டபேட்டா போகிற வழியில் வந்து இந்த ஃபேக்ட்ரி இருக்குது. ஸோ நீங்களும் வாங்க, கண்டிப்பாக இங்கே வந்து உங்கள் குழந்தைங்களோட நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.